அன்புள்ள மாணவர்களுக்கு வணக்கம். இப்பொழுது நாம் மகளிர் தொழில்முனைவோர் எதிர்நோக்கும் பிரச்சனைகள் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்த விஷயம்தான். பொதுவாக மகளிர் தொழில்முனைவோர் என்பவர் மகளிரால் ஒரு தொழிலை ஏற்படுத்தி 50 விழுக்காட்டிற்கு மேல் மூலதனமிட்டு 50 விழுக்காட்டிற்கு மேல் மகளிரே பணிபுரியக்கூடிய அமைப்பு தான் மகளிர் தொழில்முனைவோர் என்கிறோம். அவர்கள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை பார்க்கிறோம். முதலாவதாக நிதி பிரச்சனை. நிதி பிரச்சனை மிக மிக முக்கியமான ஒன்றாக மகளிர் தொழில்முனைவோரில் காணப்படுகிறது. ஏனெனில் பெண்களுக்கு சொத்துரிமைகளில் இல்லாத காரணத்தினால் அவர்கள் எளிதாக வங்கிகளில் கடன் பெற முடிவதில்லை. அவர்கள் தேவையான பணத்தை வங்கிகளில் பெறுவதற்கு பிணையமாக எதுவும் வைக்க முடியாத சூழ்நிலையும், சொத்துக்கள் அவர்கள் பெயர் இல்லாதன் காரணமாக அந்த நிதி அவர் தொழிலுக்கு தேவையான நிதியை திரட்டிக்கொள்வதில் அவர்களுக்கு சிக்கல் ஏற்படுகிறது. இரண்டாவதாக இயக்கத்தடை. இயக்கத்தடை என்பது ஒரு மகளிர் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஆண்களைப் போல் எளிதில் வெளியில் செல்ல முடிவதில்லை. இதனையே தான் இயக்கத்தடை என்கிறோம். எனவே ஆண்களைப் போல் எந்நேரமும் வெளியில் சுதந்திரமாக செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும், வங்கிகளுக்கும் மற்ற பிற பணிகளுக்கும் எளிதில் செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் பெண்கள் எதிர்நோக்குகின்ற இயக்கத்தடை என்று நாம் கூறுகின்றோம். மூன்றாவதாக அவர்கள் கல்வி அறிவின்மை என்ற குறைபாட்டில் உள்ளே வருகிறார்கள். பொதுவாக பெண்கள் அதிக அளவு படித்தவர்களாக இருப்பதில்லை. காரணம், பெண் பிள்ளைகளை பெற்றோர்களும் படிக்க வைப்பதில்லை. இதன் காரணமாக பெண்கள் பொதுவாகவே கல்வி அறிவற்றவர்களாக இருக்கிறார்கள். அதிக கல்வி தகுதி பெற முடியாதனால் இவ்வாறு அழைக்கப்படுகிறார்கள். எனவே இந்த கல்வி அறிவின்மையும் அதிகமான தொழிலை பற்றி தெரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்படுத்துகிறது. நான்காவதாக கடுமையான போட்டி. அவர்கள் ஆரம்பிக்கக்கூடிய தொழில் சிறிய அளவில் இருக்கின்ற காரணத்தினால் அவர்களால் பெரிய பெரிய தொழில் அதிபரிடமிருந்து தங்களுடைய தொழிலிலிருந்து காப்பாற்றிக் கொள்வது சிரமமாக இருக்கிறது. போட்டி போடுவது என்பது மிகவும் கடுமையான ஒன்றாக இருக்கின்றது. எனவே மற்றவர்களின் போட்டியை சமாளிப்பது இவர்களுடைய முக்கியமான பிரச்சனையாகவும் காணப்படுகிறது. அடுத்ததாக அவர்கள் சார்ந்திருத்தல் என்ற பிரச்சனையை சந்திக்கிறார்கள். சார்ந்திருத்தல் என்பது திருமணத்திற்கு முன்பு பெற்றோர்களுடன், திருமணத்திற்கு பின்பு கணவனுடைய ஒத்துழைப்பிலும், வயதான பிறகு